ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திருஞான சமுந்தரை பற்றி பார்க்க போகிறோம். இவரோட அப்பா பெயர் வந்து சிவபாத இருதயார், அம்மா பெயர் வந்து பகவதி அம்மையார். இவங்களோட ஊர் வந்து சீர்காழி. ஒரு நாள் சிவபாத இருதயாரும் ஞான சம்பந்தரும் குளத்துல போய் குளிக்க போகிறாங்க. அவங்க அப்பா மட்டும் குளத்துக்குள்ளே போய் குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு இருக்கும்போது ஞான சம்பந்தரம் வந்து படிக்கட்டில் இருக்க சொல்லியிருக்காங்க. ஞான சம்பந்தரம் அந்த படிக்கட்டில் இருக்காரு. அவருக்கு அப்போ பசி ஏற்படுது. அந்த பசி ஏற்பட்டோன்னே அவர் பசியில் அழுறாரு. அழுதோன்னே அம்மா அப்பான்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காரு. அப்போ கோயிலில் உள்ள சிவபெருமானும் பார்வதி தேவியும் இதை பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்துட்டு இருந்தோன்னா எப்படியாவது இவருக்கு வந்து காட்சி அளிக்கணும்னு சொல்லி கோயிலேருந்து வெளியே வராங்க. வெளியே வந்தோன்னு இவருக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே இவருக்கு பால் கொடுக்குறாங்க பார்வதி தேவி. பால் கொடுத்து முடிஞ்சோன்னா இவர் அழுகையே நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டினோன்னா உடனே அவங்க மறைஞ்சு போயிடுறாங்க. மறைஞ்சு போனதும் இவங்க அப்பா குளத்துலேருந்து குளிச்சு முடிச்சு வெளியே வாராரு. வெளியே வந்தோன்னே பிள்ளைக்கு வாயில் பார்க்குற பால் வடிஞ்சு போய் இருக்கு. அந்தால இவர்கிட்ட கோபத்தோடு கேட்குறாங்க, உனக்கு யார் பால் கொடுத்தா அப்படின்னு கேட்குறாங்க. இவர் அந்தால உடனே வானத்தையும் கோயிலோட கோபுரத்தையும் கை நீட்டு காமிக்கிறாரு. காமிச்சோன்னே அவங்க அப்பா சந்தேகப்பட்டு அப்படியா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நிற்காரு. அப்போ திருஞான சம்பந்தர் வந்து தோடுடைய செவியன் என்ற பாடலை வந்து பாடுறாங்க. பாடினது மட்டும் இல்லாமல் பார்வதி தேவி பாலூட்டின வரியையும் அந்த பாடலில் பாடியிருக்காரு. இதை ஊருள்ள மக்கள், அவங்க அப்பா எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்ததுமே இவங்களுக்கு அதுலேருந்து என்ன புரியும்னா, இவ்வளோ சின்ன வயசுலையும் சிவபெருமான் மேலே இவ்வளோ ஒரு பக்தியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. பார்த்ததும் மக்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. அவங்க அப்பாவுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம பிள்ளைக்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் காட்சியளிச்சிருக்காங்களே அப்படின்னு. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா நான் சொன்ன கதைக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.